Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க யுவன். இனி நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா வேலூர் காட்பாடியத்தில் லத்தேரியில் இருக்க காலபைரவர் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம மலைக்கு அடிவாரத்தில் இருக்கோம். மலைக்கு அடிவாரத்தில் பாத்தீங்கன்னா முருகர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 9 நவகிரக சன்னதி, அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர், அம்மன்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் வணங்கிட்டு அதுக்கப்புறம் மலைக்கு மேலே ஏறி போகலாம். மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா 1500 அடி வந்து ஏறி போனால் தான் நம்ம காலபைரவர் வந்து தரிசிக்க முடியும். சரி வாங்க வீடியோவில் போகலாம். இங்கே முன்னாடியே பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுற இடம் இருக்குது, தீபம், விநாயகர் சன்னதி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகர் சன்னதிங்க. முருகர் வள்ளி தேவனோட அழகாக காட்சியளிக்கிறார். அப்படியே இந்த பக்கம் வந்தால் ஆஞ்சநேயர் அழகாக இருக்கார். நம்ம ஆஞ்சநேயர் பார்த்துட்டு இங்கே வந்தால் 9 நவகிரக சன்னதி இருக்குங்க. இங்கே விநாயகர் இருக்கார். அருமை. ஸ்ரீ ஆதி பைரவர் திருக்கோயிலுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிருத்திகை நாட்கள், அப்போ தேய்பிறை, அஷ்டமி நாட்கள், பௌர்ணமி, கிரிவல நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பூஜை நடக்குது. அந்த டேட்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். மேலே பார்த்திங்கன்னா அன்னதானமும் போடுறாங்க. மலைக்கு அடிவாரத்தில் இந்த கோயிலில் நம்ம பார்த்துட்டு அப்படியே மலைக்கு மேலே ஏறி போகலாம் வாங்க. இந்த மலைக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா காலபைரவர் திருக்கோவில் இருக்குது. 1500 அடி படி மேலே ஏறி போனோங்க. இப்போயே பார்த்தீங்கன்னா டைம் வந்து 4 மணி ஆகுது. சரி வாங்க அப்படியே போகலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் பார்த்திங்கன்னா எக்காலத்தில் கட்டப்பட்டதுன்று ஒரு ஆதாரபூர்வமாக இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மன்னர் காலத்தில் வந்து கட்டப்பட்ட மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற கோவில் பார்த்திங்கன்னா மேலே பார்த்திங்கன்னா ஒரு சமணர் படுக்கை இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமணர் குகையும் இருக்குது மேலே. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ மன்னர் காலத்தில் தான் கட்டப்பட்டது என்று இந்த கோவில் நான் நினைக்கிறேங்க. ஸோ இங்கே இருக்கிறவங்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா மன்னர் காலத்துலேருந்து கட்டப்பட்டு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து நிறைய பேரால் பார்த்திங்கன்னா திருப்பணி செஞ்சு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய பக்தர்கள் வந்து வராங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு விசேஷம் நாட்களில் பார்த்திங்கன்னா நிறைய பக்தர்கள் அந்த கோயிலுக்கு வராங்க. நிறைய பேர் வந்து வேண்டிக்கிறாங்க, அதெல்லாம் வந்து நிறைவேறுது. இப்போ நம்ம இந்த ஸ்டெப்ஸ் ஏறத்துக்கு வந்துட்டோங்க. இங்கே பார்த்திங்கன்னா அம்மன், புத்தம்மன் இருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகர் இருக்கார். அவரை வணங்கிட்டு அப்படியே நம்ம மலைக்கு மேலே போகலாம் வாங்க. நம்ம இந்த 1400 ஸ்டெப்ஸ் பார்த்திங்கன்னா பாறாங்கல்லையிலே வந்து இங்கே திருப்பணி செஞ்சவங்க வந்து போட்டிருக்காங்க. மலைக்கு மேலே பக்தர்கள் வந்து ஏறி போகிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மலைக்கு மேலே கரடு முரடாக ஏறி போகிறத விட இது வந்து ஓரளவுக்கு நம்ம கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுறவங்களுக்கு ஒரு சுலபமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் இது மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மலைக்கு மேலே ஏறி போகிற மாதிரி கரடு முரடாக இருக்குங்க. சரி வாங்க அப்படியே நம்ம தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த படிங்கள்லாம் பார்த்திங்கன்னா பெயர்கள் வந்து பொறிக்கப்பட்டு உள்ளது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு திருப்பணி செய்தவங்களுடைய பேர்லாம் பார்த்திங்கன்னா இங்கே பொறிக்கப்பட்டுள்ளற மாதிரி தான் இருக்குது. ஒரு கல்லில் பார்த்திங்கன்னா அவங்களுடைய பேர் வந்து பொறிக்கப்பட்டுள்ளதுங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு வனத்துக்குள்ளே தான் நம்ம வந்திருக்கோம். ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் போயிட்டுருக்கோம் நம்ம. இங்கே ஒரு அம்மன் புத்து இருக்குது. அருமையாக இருக்குங்க இங்கேருந்து பார்க்குறதுக்கே. நம்மளுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா காலபைரவர் வந்து கூடவே வந்துட்டு இருக்கார். பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம அவ்வளோ தூரத்துலேருந்து ஏறி வந்திருக்குங்க. சரி வாங்க இன்னும் மேலே ஏற வேண்டியது இருக்குது, போயிட்டே இருக்கலாம். ரொம்ப ஒரு
அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தாங்க போயிட்டுருக்கோம். இடம்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்குது. இங்கே மலைக்கு மேலே நம்ம கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு காட்டுற அந்த மலையை பாருங்களேன் நீங்களும், ஏன்னா கிட்ட வந்த மாதிரி தான் தெரியுது. ஸோ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பேர்கள் வந்து இங்கே பொறிக்கப்பட்டு உள்ளதுன்றது பார்த்தீங்களா, இங்கே ஓரளவுக்கு நல்லா கிளியராக தெரியுது. இந்த கோயிலுக்கு மேலே ஏறி போகிறதுக்கு படிக்கட்டுகளுக்கு பார்த்திங்கன்னா திருப்பணி செய்தவங்களுடைய பேர்லாம் இங்கே பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த மலை பாருங்கள், கிட்ட வந்துட்டாங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அருமையாக இருக்குங்க இங்கேருந்து பார்க்குறதுக்கு. நம்ம மலைக்கு மேலே ஏறி போயிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா காலபைரவர் இருந்து அங்கேயே கீழே நம்ம பார்த்தோம், பின்னாடி வந்துருந்தார். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மலைக்கு பார்த்திங்களா கீழே அங்கேருந்து இவ்வளோ தூரம் நம்மளுக்காக ஏறி வந்திருக்காரு. நம்மளுக்கு பாதுகாப்புக்காக வந்திருக்காரா என்னன்னு தெரியலங்க. நாங்கள் மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஏறி போயிட்டுருப்போம்னு நினைக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா காலபைரவர் பார்த்தீங்கன்னா நம்ம கூடயே வந்துகிட்டே இருக்கார். பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மூச்சு வாங்குது, நின்ட்டார். இப்போ நம்ம போக போக பார்த்தீங்கன்னா மேலே ஏறி வருவார் பாருங்கள். வாங்க போகலாம், கம் ஏறி வாங்க. நான் அங்கேயே நிற்கிறாரு, வாங்க. ஓடியாங்க ஸ்பீடா. முடியலையா? முடியலங்க, அவங்கள நம்மளாலே முடியலங்க. சரி வாங்க நம்ம அப்படியே மேலே ஏறி போகலாம். இங்கேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க மலை. பார்த்திங்களா, இந்த வழி வந்து அப்படியே வளைஞ்சி அப்படியே மேலே ஏறி போகிறது எப்படி இருக்கு பாருங்களேன். பார்க்க சூப்பராக இருக்குங்க. நம்மளுக்கு பின்னாடி பாருங்களேன் விஷுவல் எப்படி தெரியுதுன்ட்டு, பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குங்க. வார்த்தையே இல்லைங்க, இங்கேருந்து பார்க்குறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குங்க இங்கே நின்றுட்டு. மலைக்கு மேலே பார்த்திங்கன்னா இன்னும் படியிலே தாங்க போயிட்டுருக்கோம். படி பார்த்திங்கன்னா வளைஞ்சி கிழிஞ்சி போகுதுங்க. லெஃப்ட்டு ரைட்டுன்னு வளைஞ்சி போயிட்டு இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது நம்மளுக்கும் தெரியல. நம்மளும் பார்த்திங்கன்னா இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். ஓகேங்களா? ஓகேங்க, நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து வந்துன்னே இருக்கும். சரி வாங்க மலைக்கு மேலே ஏறி போகலாம். இப்போ நம்ம ஏறி போகிற வழிங்களை பார்த்திங்கன்னா இது ரீசெண்டாக போட்டிருக்காங்க. அதாவது கோயில் திருப்பணி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்தர்கள் ஏறி வரத்துக்காக, இல்லை அதுக்கு முன்னாடி இருந்துதான்னு தெரியல. ஆனால் இந்த படி உருவாகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பாருங்கள் இப்படி தான் இருந்துருக்கு. நம்மளுக்கு பார்க்கும்போது தெரியுது. ஸோ இந்த வழியில் தான் வந்து ஏறி மேலே போயிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா கோயில் திருப்பணிகளாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அவங்களுடைய மூலமாக பார்த்திங்கன்னா இங்கே நிறைய படிக்கட்டுகள் வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த படியில் நீங்கள் ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருப்பேன், நிறைய பேரோட பேர்லாம் போட்டிருந்தது. எங்களாலே முடியலைங்க, மலை ஏறி மூச்சு வாங்க அப்படியே உட்காந்துட்டு இருக்கோம். காலபைரவர் எப்படி தான் ஏறி வராருன்னு தெரியலங்க. கீழேருந்து பார்த்துருப்பீங்க, அங்கேருந்து இது இருக்க நம்மளுக்கு துணையாக ஏறி வந்துட்டு இருக்காருங்க. எங்களுக்கு துணையாக வந்துட்டு இருக்கீங்களா? ஆமாவா, சரி வாங்க உட்காருங்க. நம்ம பார்த்திங்கன்னா முக்கால்வாசி தூரம் வந்து மலைக்கு மேலே ஏறி வந்துட்டோங்க. பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஏறி போனோம். ஸோ நம்ம இங்கே வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு உட்காந்துட்டோம். ஸோ நம்ம கூட பார்த்திங்கன்னா காலபைரவர் வந்து இங்கே வந்தார். அவரால் முடியலைங்க, பயங்கரமாக மூச்சு வாங்குது, கம்முன்னு படுத்துட்டார். சரி நான் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம அப்படியே மலை ஏறி போகலாங்க. நம்ம மலை பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் ஏறி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு சாமி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா
இடதுபுறம் பார்த்திங்கன்னா நம்ம மலை ஏறி போகிற மாதிரி ஸ்டெப்ஸ் இருக்குது. கோயில் வந்து கிட்ட வந்துச்சுங்க. இது பார்க்கும்போது வந்து கோயில் கிட்ட வந்த மாதிரி தான் தெரியுது. வாங்க அப்படியே ஏறி போகலாம். மலைக்கு மேலே பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு நம்ம ஏறி வந்துட்டோங்க. இந்த விஷயம் பார்த்துட்டு பாருங்கள், கோயிலுக்கு வந்து கண்ணுக்கு தெரியுது. இப்போது கோயிலுக்கிட்டே வந்துட்டு நம்ம வாங்க அப்படியே போகலாம். பார்த்திங்கன்னா மலைக்கு மேலே வந்துட்டோங்க. கோயிலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு தென்படுது. இந்த வழி பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், மட்டமாக இருக்கும். ஏன்னா மலை உச்சிக்கு வந்துட்டோம். நம்ம இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு ஏறி வந்தோங்க மலைக்கு மேலே. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மிகப்பெரிய புத்து இருக்குங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பின்னாடி பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்குன்ட்டு. வாங்க அப்படியே போகலாம். ஸோ பார்க்கும்போதே ரொம்ப அருமையாக இருக்குங்க. மலைக்கு மேலே வந்து இவ்வளோ எப்படி கட்டியிருப்பாங்க சரி தெரியலங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து படிக்கட்டுகள் வந்து இல்லாத போது எப்படி கட்டியிருப்பாங்கன்னே தெரியல. ஸோ அதான் இந்த கோயில் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் மன்னர் காலத்துலேருந்து இந்த கோயிலெலாம் இருக்குது. ஸோ அங்கே கிட்டே போகலாம், கோயிலுக்கிட்ட போகலாம். சாமி போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசுகிறேங்க, ஓகேங்களா? கோவில் கிட்ட வந்துட்டேங்க. பார்த்தீங்களா, நம்மளுக்கு முன்னாடி வந்து காலபைரவரை பற்றி நம்ம கூடயே வந்துட்டு இருந்தார். நம்மளுக்கு முன்னாடி போயிட்டு அங்கே படுத்துட்டாருங்க. ஸோ இது வச்சு நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுது, நம்மளுக்கு காவலாக தாங்க கூட வந்துருக்கிறாரு. பாருங்கள், போயிட்டு இங்கே கம்முன்னு படுத்துட்டார். சரி வாங்க சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அவங்ககிட்ட பேசுகிறேங்க. பார்த்திங்கன்னா பலிப்பீடம் இருக்குது. உள்ளே பாருங்கள், காலபைரவர் அருமையாக இருக்காருங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கார். ஸோ நேற்று பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்களா, அதனால் வந்து நேற்று வந்து நல்லா ஒரு இது பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாக சாமி ஜோடிச்சிருக்காங்க, பூக்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க, அருமையாக இருக்கார் பார்க்குறதுக்கே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேல் இருக்குங்க. இந்த வேல் பாருங்களேன், பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. அப்படியே அவருடைய சன்னதி பின்னாடி. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கார், அருமையாக இருக்காருங்க. இந்த இடத்துல ஒரு கோவில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே யார் சன்னதி இருக்குது சரியாக தெரியல. மேலே பார்த்தீங்கன்னா தகரெல்லாம் போட்டுருக்காங்க. கிட்ட போய் பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கார், ரொம்ப அருமையாக இருக்காருங்க. பின்னாடி அந்த பாறையில் பாருங்களேன், ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. ஆஞ்சநேயர் வந்து நின்றுட்டு இருக்கிற மாதிரி அருமைங்க, ரொம்ப அழகாக இருக்கார். ஒரு பக்கம் ஆஞ்சநேயர் பார்த்திங்கன்னா கையை தூக்கி நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இங்கே இருக்க ஆஞ்சநேயர் பார்த்திங்கன்னா வணங்கிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முன்னாடியே
தீபஸ்தம்பம் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. தீபஸ்தம்பம் மாதிரி தான் தெரியுது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. கட்டிகிட்டே இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுனை நீர் இருக்குது, சுனை இருக்குது. இங்கே ஒரு 2 சுனை இருக்குது பாருங்கள். தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பச்சை பசேன்னு இருக்குது, ஃபுல்லாக அழுக்காயிட்டு இருக்குங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அசுத்தமாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ இங்கே ஒரு 2 சுனை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சுனை இருக்குது. நம்ம மலைக்கு மேலே வந்து கோயிலில் பார்த்தீங்கன்னா காலபைரவர் வந்து ரொம்ப அருமையான தரிசனங்க. ஸோ ஃப்ரீயாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நின்று தரிசனம் பண்ணியிருந்தோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நின்று சாமியை ரசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா முருகர் இருக்கார், அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கார், அவரையும் தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சமணர்கள் வாழ்ந்த குகை நான் அவங்க ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்திங்களா, அவங்க இருந்ததுக்கான ஒரு அடையாளம்ட்டு. இப்போ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வியூ பாயிண்ட்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, வேறு லெவலில் இருக்குங்க. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு இருக்குது. ஸோ இது நம்ம ஊரில் தான் நம்ம இருக்குமான்றது ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. இந்த மலைக்கு மேலே நின்று ரசிக்கிறது ஒரு வார்த்தையே வரலங்க, என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. பின்னாடி பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இங்கேருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எதில் இருக்க அந்த மலை பாருங்கள், எவ்வளோ உயரத்தில் நம்ம நின்றுட்டு இருக்கோம் பாருங்களேன். பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குங்க. வார்த்தையே இல்லைங்க, சொல்கிறது என்ன சொல்கிறதுனே தெரியல எனக்கு. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது இதில் இருக்கிற மலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்ணுக்கு எட்டின தூரம் இருக்குன்னு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மலையாக தாங்க இருக்குது இங்கே. ஏன்னா நம்ம அவ்வளோ உயரத்தில் இருக்கோம் வந்து மலைக்கு மேலே. இந்த ஒரு பாறைக்கு மேலே நின்றுட்டு இருக்குங்க, பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இந்த இடத்துலாம் வந்தால் நம்ம கொஞ்சம் சேஃப்டியாகவே நிற்கணும் இங்கே. ஏன்னா பாறைங்களாம் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்குது. ஏன்னா சேஃப்டியாக நின்று நம்ம சேஃப்டியாக கீழே இறங்கி போனோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா சன் செட் ஆக போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த இடத்துலலாம் இருட்டிடும். சரி, அதுக்குள்ளே நம்ம கீழே போயிடலாம். சமணர் குகை பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம் வாங்க. ஸோ சமணருடைய குகை பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்குதுன்னு போட்டிருக்கு. எப்படி போகிறதுன்னே தெரியலங்க வழி. இப்படி தான் நினைக்கிறேன். இங்கே பக்கம் வழி இல்லை. வழி எப்படின்னே தெரியலங்க, கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. ஸோ உங்களுக்காக தாங்க இறங்கி இதை காட்டணும். உங்களுக்கு தான் போயின்னு இருக்கேன் கீழே. இந்த பக்கம் போகுது, இதுக்கப்புறம் எப்படி போகுதுன்னு தெரியலைங்க. ஸோ இது இருக்குது. இங்கே போட்டிருக்கு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து குறி இங்கே போட்டிருக்காங்க இந்த பக்கம் போகணுன்ட்டு. இங்கே பாருங்கள். ஆனால் செப்பல் இல்லாமல் தாங்க இங்கே இறங்கி வந்துட்டுருக்கோம். கால் பார்த்திங்கன்னா பயங்கரமாக வலிக்குதுங்க. பாதெல்லாம் பார்த்திங்கன்னா மலையிலேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி போனோம். சன்செட் பார்த்திங்களா, சன்செட் ஆகிற மாதிரி தெரியுது. நம்ம கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துகிட்டு நம்ம கிளம்பினோங்க. இந்த பக்கம் போட்டிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்தது இல்லைங்க, இதுதான் நம்ம ஃபஸ்ட் டைம் வரோமா. ஸோ இந்த இடத்துல இந்த குறியை வச்சு தான் நம்ம போயின்னு இருக்கோம். ஆனால் கன்ஃபார்ம் அங்கே தான் இருக்கான்னு இன்னும் தெரியலங்க. இந்த குறியை வச்சு தான் நம்ம கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். இந்த கட்டாக சொல்லியிருக்கிறாங்க கீழே பாருங்கள். இந்த பக்கம் கட்டாகி போகணுன்னு போட்டிருக்கு பாருங்களேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சருங்க.
இது உள்ளே என்ன இருக்குன்னே தெரியாது நம்மளுக்கு. தவளை தான் இருக்குது. ஸோ அங்கங்கே நிறைய இந்த குட்டி குட்டி சுனை மாதிரி இருக்குது. மலைக்கு மேலே நம்ம எவ்வளோ ஏறணுமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா கீழே நம்ம இறங்கி போயிட்டுருக்கோம். இந்த பாறைங்க பார்த்தீங்களா, எங்கே எவ்வளோ தூரம் வந்து அந்த பாறை பார்த்திங்கன்னா விரிசல் விட்டு இருக்குது. இந்த இடத்துல பாருங்களேன், உள்ள எவ்வளோ தூரம் விரிசல் விட்டுருக்கு பாருங்கள். சூரியன் பார்த்திங்கன்னா மறைஞ்சிடுச்சுங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம எடுத்துகிட்டு கீழே போனோமோ அவ்வளோ சீக்கிரத்தில் போயிடணுங்க கீழே. ஏன்னா இருட்டிச்சுன்னா இங்கே வந்து மலைக்கு மேலே பார்த்திங்கன்னா யாருமே இல்லைங்க. கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க. இது பாருங்க, இப்போ இப்படி எப்படி இங்கே இறங்கி போகிறது? இவ்வளோ பள்ளமாக இருக்குது. ஐயோ, இங்கே ரொம்பவே ரிஸ்க்காக இருக்குதுங்க. ஐயோ, பயங்கர நெட்டாக இருக்குது கீழே இறங்குறது. கொஞ்சம் ஷேக்கிங்காக இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி இடத்துல நம்ம போயிட்டு இருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க. இது ஒரு நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்குங்க. ஸோ சமணர்கள் பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரத்தில் வந்து இங்கேருந்து இருக்காங்க. இந்த மலைக்கு மேலே நம்ம ஏறி இருந்தோம். காலபைரவர் பார்த்திங்கன்னா நம்ம கூடி இன்னும் வந்துட்டு இருக்காங்க கீழேருந்து. அதாவது பார்த்திங்கன்னா ஆச்சரியமாக இருக்குங்க எனக்கு. ஸோ இந்த பாறையில் போட்டிருக்காங்க, இந்த பக்கம் போனோன்னு போட்டிருக்கு. வாங்க அப்படியே இறங்கி போகலாம். ஸோ கொஞ்சம் வந்து ஸ்லிப்பர் போட்டு வந்திருந்தால் நல்லா இருந்திருக்குங்க. ஸ்லிப்பர் இல்லாமல் வந்தது பார்த்திங்கன்னா காலில் எதனா ஏறினா கூட தெரியாது, முள்ளுக்கில் குத்துச்சுன்னா கூட. இங்கே போட்டிருக்காங்க இந்த பக்கம் போகணும்னு சொல்லி. என்னங்க ரொம்ப தூரம் போயிட்டே இருக்குங்க. கிட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேங்க. இந்த பக்கம் உள்ளே போக சொல்லியிருக்குது. கொஞ்சம் பயமாகவே இருக்குதுங்க உள்ளே போகிறதுக்கு. இந்த பக்கம் வேறு வழியும் கிடையாதுங்க. ஸோ நம்ம இதுக்குள்ளே தான் போய் ஆகணும். இப்போது கொஞ்சம் பயமாகவே இருக்குது உள்ளே போகிறதுக்கு, ஏதாச்சும் இருக்குமான்ட்டு. சரி வாங்க போகலாம். அப்படி கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. உள்ளே போகிறதுக்கு பயமாக இருக்குது. ஏதாச்சும் இருக்குமான்னு தெரியல. நம்ம கொஞ்சம் ரிஸ்க்காக தாங்க இருக்குது. அப்படியே போகலாம். நம்ம அந்த மலைக்கு மேலேருந்து கோயிலானந்து எவ்வளோ தூரம் இறங்கி கீழே வந்தோம் பார்த்தீங்களா? ரொம்பவே கஷ்டப்பட்டு இறங்கி வந்தேங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா சமண படுக்கைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் வேறு வரைஞ்சி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு பொக்கிஷங்க. அது வந்து இந்த இடத்துல இந்த வரைஞ்சி வச்சுருக்கவங்க வந்து அது வந்து சுத்தமாக தெரியல. இதெல்லாம் ஒரு பொக்கிஷம். அவங்க விட்டு போன ஒரு பொக்கிஷம். நம்ம தான் வந்து பார்க்கணும், அதை பாதுகாக்கணும். ஸோ நம்ம மலைக்கு மேலே இருந்து கோயிலாண்டருந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் கீழே இறங்கி வந்திருப்போன்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு இறங்கி வந்தோம். ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம சமணர்கள் வாழ்ந்த இடத்துக்கு வந்துவிட்டோம். கீழே பார்த்திங்கன்னா அந்த படுக்கை இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஒரு பொக்கிஷம் மாதிரி நம்ம வந்து பாதுகாக்கணும். அதில் பேர்லாம் வேறு எழுதி வச்சுருக்காங்க. ஸோ இது மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க தயவுசெய்து. ஸோ இதெல்லாம் ஒரு பொக்கிஷம். இது வந்து நம்ம திருப்பி எவ்வளோ தான் காசு கொடுத்தாலும் வந்து திருப்பி கிடைக்காதது இது. ஸோ இது மாதிரி பண்ணியிருக்கீங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து சமணர்கள் வாழ்ந்த குகைக்கு போக போகிறோங்க. குகை அந்த இடத்துக்கு. இப்போ நம்ம இந்த படுக்கை பார்த்தோம். அவங்க உருவாக்கி அவங்க வச்சிருந்த இந்த ஒரு படுக்கை இது. அவங்க படுத்து உறங்கிய இடம் இது. அந்த குகைக்கு போகலாம் வாங்க.
ஸோ சமணர்கள் வாழ்ந்த இடங்க, சமணர் குகை பார்த்தீங்கன்னா தெரியுங்க. போட்டிருக்காங்க பாருங்கள், பஞ்சபாண்டவர் குகை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சமணருடைய படுக்கை இருக்குங்க. இந்த இங்கே இருக்க கோவிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையே பூஜை பண்ணுறாங்க. சாமிக்கு வந்து விளக்கேற்றி வச்சுட்டு இங்கே மஞ்சள் குங்குமம்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள், விளக்கேற்றி. ஸோ இந்த இடத்துல ஒரு படுக்கை இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, மிகப்பெரிய படுக்கையாக இருக்குது. இங்கே கீழே பார்த்திங்கன்னா உள்ளே பார்த்திங்கன்னா ரொம்ப குகை மாதிரி உள்ளே போகுது. சரி, நம்ம இங்கேருந்து எடுத்துக்கலாங்க. ஸோ உள்ளே பார்த்திங்கன்னா அங்கே வந்து விளக்கேற்றி இது பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு சுனை இருக்குங்க, சுனை இருக்குது. இன்னும் குகை பார்த்திங்கன்னா உள்ளே போகுது, எவ்வளோ தூரம் உள்ளே போகுதுன்னு தெரியல. உள்ளேயும் பார்த்திங்கன்னா சமண படுக்கை இருக்குது. ஸோ மலைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 3 குகை இருக்குங்க. சமணர்கள் வாழ்ந்த இடம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நம்ம படுக்கை பார்த்தோம். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 3 குகை இருக்குது. இந்த இடத்துல ஒரு குகை இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே ஒன்று, அங்கே ஒரு குகை இருக்குது. 3 குகையிலுமே பார்த்திங்கன்னா சமணர்கள் வந்து வாழ்ந்துருக்காங்க. உள்ளே பார்த்திங்கன்னா படுக்கை இருக்குது. இந்த கோயிலில் பூஜை பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பூஜை பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு கீழே பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு விளக்கெலாம் ஏற்றி வச்சு. சரி, ஓகேங்களா? சரி, வாங்க நம்ம மலைக்கு மேலே திருப்பி போகலாம். ஏன்னா டைம் ஆகிடுச்சு, பார்த்திங்கன்னா 6 மணி ஆகுது. சரி, நம்ம எவ்வளோ சீக்கிரம் நம்ம கீழே இறங்கி போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் இறங்கி போயிடுங்க. ஸோ மலைக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம மட்டும் தான் தனியாக இருக்கும். நம்ம 2 பேர் மட்டும் தான் வந்திருக்கோம். கூட பார்த்திங்கன்னா காலபைரவர் கூட இருக்கார். அவர் பார்த்திங்கன்னா கீழே வர இருக்க நம்ம கூட வருவார் நினைக்கிறேன். சரி, வாங்க அப்படியே நம்ம கிளம்பலாம். வா போகலாம், சீக்கிரம் கிளம்பு, டைம் ஆச்சு. வா போகலாம், வரே இல்லையா? வா மேலே வா, சீக்கிரம் ஓடியா, ஏறி வா, அரே கம்மா, ஓ ஓடி ஓடி ஓடி. சூரியன் மறைய ஆரம்பிச்சிச்சுங்க, சன்செட். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இருட்டிடும். வாங்க கீழே இறங்கலாம். டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 6 மணி ஆகுதுங்க. இந்த மலைக்கு போயிட்டு நம்ம எவ்வளோ நாள் முடியும், எவ்வளோ பேச வரலைங்க, மூச்சு வேறு வாங்குதுங்களா, பேச முடியல வேறு டக்குன்ட்டு. அதான் நம்ம மலைக்கு கீழே போயிட்டு அந்த குகையெல்லாம் எடுத்துகிட்டு, ஏன்னா சீக்கிரம் கீழே போயிடணும். ஏன்னா நம்ம ஏறி வரும்போது 1400 படிக்கட்டு பார்த்திங்கன்னா ஏறி வந்தோம். இப்போது டக்கு நம்ம அதே இறங்கி போனோம். ஏன்னா வேறு வழியும் இல்லை, நம்மளுடைய பைக்கு பார்த்திங்கன்னா கீழே விட்டு இருக்கும். ஸோ அதனால் வந்த வழியே தான் போனோம். சன்செட் வேறு ஆயிடுச்சுங்க. ஏன்னா சல்லுன்னு பார்த்திங்கன்னா இருட்டிடும், சொல்ல முடியாது எவ்வளோ நாட்டில் இருட்டுன்னு சொல்ல முடியாது. டக்குன்னு வந்து இருட்டிடும், ஓகேங்களா? அதனால் வந்து சீக்கிரம் வந்து கீழே இறங்கி போயிடணும். கீழே போயிட்டு சொல்கிறேங்க, ஓகேங்களா? ஓகே, நான் பார்த்தீங்கன்னா மலைக்கு கீழே வந்துட்டேங்க. நான் போகும்போது ஒன்று சொல்லியிருப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா பாதி தூரம் தான் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரடு முருடாக இருக்கும் அப்படின்ட்டு. இல்லைங்க, அது மாதிரி எதுவுமே இல்லை. மேலே மலைக்கு மேலே போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டெப்ஸ் தாங்க போட்டிருக்காங்க. ரொம்ப அருமையாக போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே கொஞ்சம் நடந்து போகிறதுக்கு ஒரு சமமாக இருக்க, மலைக்கு மேலே உச்சிக்கு வந்த மாதிரி இருக்குங்க. ஸோ ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டிருக்காங்க. நான் தான் அங்கே ஸ்டார்டிங் அதுமாதிரி சொல்லிட்டேன், ஓகேங்களா? ஏன்னா நம்ம தெரியாமல் தான் சொன்னோம். அது ரொம்ப அருமையாக போட்டிருக்காங்க. நம்ம போயிட்டு வர வரைக்கும் பார்த்திங்கன்னா கூட வந்திருக்காங்க காலபைரவர். எனக்கு தெரிஞ்சு சாமி தான் அமுச்சிருப்பாங்க கண்டிப்பாக. இவங்க 2 பேர் தனியாக போகிறாங்க, கூட துணைக்கு போயிட்டு வா அப்படி தான் அமுச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங்லேருந்து வீடியோ பார்த்தவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்குங்க. ஸ்டார்டிங்லேருந்து பாருங்கள் வீடியோ, கூட எவ்வளோ தூரம் வந்திருப்பாங்க தெரியும். மேலே கோயில் நம்ம அந்த சமணர் குகை இருக்கும் போயிருப்போம், அது இருக்க கூட வந்திருப்பாங்க. அருமையான மலைங்க இது, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டு நம்ம மலைக்கு கீழேருந்து மேலே போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா வழியில் பார்த்தீங்கன்னா அருமையாக இருந்ததுங்க. அந்த ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1500 ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக போட்டிருந்தாங்க. ஏறி போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம கீழேருந்து மலைக்கு மேலே போயிட்டு அதுக்கப்புறம் வந்து குகைக்கிட்ட போயிட்டு குகையிலேருந்து திருப்பியும் நம்ம மலையிலேருந்து கீழே இறங்கி வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலபைரவர் வந்து கூட வந்திருந்தார். ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து வீடியோ பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா, கடவுள் தான் பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேர் வந்து தனியாக போகிறாங்க, அவங்க கூட போயிட்டு நீ தான் துணையாக போயிட்டு அவங்கள பத்திரமா இட்டுன்னு வந்து விடணும் அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மேலுக்கு போய் பார்த்தீங்கன்னா காலபைரவர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரிசனம் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருந்தாங்க, முருகர் பார்த்தோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மேலேருந்து ஒரு வியூ பாயிண்டில் எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. சமணர்கள் வாழ்ந்த குகை, அவங்க படுத்த அந்த படுக்கையில் பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்தது, இன்னும் அழியாமல் அப்படியே இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த கோவிலுக்கு வந்து நீங்களும் வந்து இந்த இடத்துல வந்து சாமி தரிசனம் பண்ணுங்கள், இந்த மலையெல்லாம் சுற்றி பாருங்கள். நல்ல ஒரு கோவில், ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. ஓகேங்களா? ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பை. அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம்.